பர்ப் அப்படின்னா ஏப்பம். ஸோ ஏப்பம் அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம சாப்பிட்றப்ப அதாவது லிக்விட் அண்ட் சாலிட் அதை தவிர்த்து கேஸும் சேர்ந்து வெளில போகுது. அதாவது கேஸை வந்துட்டு swallow பண்ணுறோம், நம்மளுக்கு தெரியாமே வந்துட்டு swallow பண்ணுறோம். ஸோ நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் டைஜஷன் ப்ராசஸில் தான் வந்துட்டு சாலிட் அண்ட் லிக்விட் கெட்ஸ் டெபாசிட்டட் அண்ட் கேஸ் அதிலிருந்து தனியாக ரிலீஸ் ஆகி வருது. ஸோ இந்த கேஸ் எது வழியாக வருது அப்படின்னா எது வழியாக உள்ளே போச்சோ அதே வழியாக தான் வருது. அதாவது ஈசோஃபேகஸ் வழியாக வந்துட்டு வெளியே வருதுங்க. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு நார்மல் டைமில் இருக்க ஒரு ப்ராசஸ். அதாவது ஏர்த்தில் நம்ம இருக்கப்போ இதுதான் வந்துட்டு ப்ராசஸ் இப்படி தான் நடக்குது. வேற நம்ம வந்துட்டு ஸ்பேஸில் இருந்தோம் அப்படின்னா அந்த பர்பிங் ப்ராசஸ் வந்துட்டு வேறு. ஸ்பேஸில் பர்ப் பண்ண முடியுமா, அதாவது ஸ்பேஸில் ஏப்ப விட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் மெச்சாரிட்டி ஆஃப் த டைம்ஸில் முடியாது அப்படின்றது தான் ஒரு பதிலாக இருக்கும். ஸோ என்ன காரணம்ட்டு வாங்க பார்க்கலாம். நம்ம உட்கொள்கிற உணவு பார்த்தீங்க அப்படின்னா சாலிட் மற்றும் லிக்விட் வகையில் இருக்கும். ஸோ இதை நம்ம சாப்பிட்றப்ப இல்லை குடிக்கிறப்ப வந்துட்டு கேஸும் சேர்ந்து உள்ளே போயிடும். சரிங்களா? அது நம்மளுக்கு தெரியாமையே நம்ம வந்துட்டு சால்வ் பண்ணிடுவோம். ஸோ டியூ டு ஏர்த்தில் இருக்க கிராவிட்டினால நம்ம உட்கொள்கிற உணவானது அதாவது சாலிட் கேஸ் வந்துட்டு கீழே செட்டில் ஆகிடுது. வேறஸ் அதில் இருந்து பிரிந்து கேஸ் மட்டும் மேலே தனியாக ரிலீஸ் ஆகி வந்துடுது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு பர்ப்பாக வருது நம்மளுக்கு. இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு ஏப்பமாக வருது. அதே இதை நம்ம ஸ்பேஸில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே கிராவிட்டி கிடையாதுங்க. சாலிட் லிக்விட் அண்ட் அதோட சேர்ந்து உள்ளே போகிற கேஸ் மூன்றுமே வந்துட்டு ஒன்றா இருக்குங்க. அது கிராவிட்டி இல்லாதனால அது கேஸ் வந்துட்டு தனியாக பிரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால தான் ஸ்பேஸில் வந்துட்டு பர்ப் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி ஆஃப் த பீப்பிள் 6 to 20 டைம்ஸ் பர் டே வந்துட்டு பர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே பார்த்தீங்கன்னா சில கல்ச்சர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பர்ப் பண்ணுறது வந்துட்டு செஃப்க்கு கொடுக்குற ஒரு காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அவங்க டிஷ்ஷை நீங்கள் விரும்பி சாப்பிட்டு பர்ப் பண்ணுற மாதிரி அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ த அஃபிஷியல் மெடிக்கல் டேர்ம் ஃபார் பர்பிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எரக்டேஷன்.